அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வகுமார். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ சங்ககிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சங்ககிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேலர் சீசன் வந்து ஆரம்பிச்சிருக்கு, நெல் அறுப்பு சீசனு. அந்த அறுப்பு சீசனுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே பேலர் எட்டு வந்துருக்கிறாங்க, வண்டி எட்டு வந்துருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சொனாலிகா DI 55 55 HP கேட்டகரி டிராக்டர் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக லான்ச் ஆகிருக்கும் இந்தியாவில் மார்க்கெட்டில். அந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா வந்துருந்துச்சு. அந்த டிராக்டர் வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுனா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த டைகர் சீரிஸ் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தாங்க லான்ச் ஆகிருக்கு. இதில் ஹையர் HP கேட்டகரியும் நீ வந்துட்டுருக்கு. 65 75 அந்த மாதிரி HP கேட்டகரி வந்துட்டுருக்கு. இந்த 55 HP கேட்டகரி பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்கன்னா, இதுவும் 55 தான், அதுவும் 55 தான். ரெண்டும் பார்த்தீங்கன்னா இது ஓல்டு மாடலு சிக்கந்தர் சீரீஸில் வரும், RX சீரீஸில். இது பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கிற டைகர் சீரீஸு. இந்த ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், கீர் பாக்ஸ் வந்து டிஃப்ரென்ஸு. இதில் சட்டில் கீரோட LMH கீர் பாக்ஸ் வந்து கொடுத்துக்கிறாங்க. லோ மீடியம் ஹை 12+12ங்கிற மாதிரி கீர் பாக்ஸ் வந்து கொடுத்துக்கிறாங்க. அந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா 8+2ங்கிற மாதிரி கீர் பாக்ஸ் வந்துருக்கும். ஹைட்ராலிக்கில் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து கொடுத்துக்கிறாங்க. 2200 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டியோட பானட்டோட டிசைன் எல்லாம் மாற்றி பார்த்தீங்கன்னா நியூ டிசைனில், நியூ லுக்கில், நியூ ஃபீச்சர்ஸோட பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து வந்திருக்கு. அப்புறம் மெயினான அப்டேட் பார்த்தீங்கன்னா இன்ஜின் பார்த்தீங்கன்னா இதில் 3707 cc, இதில் பார்த்தீங்கன்னா 4087 சிசி பார்த்தீங்கன்னா 300 cc வந்து அதிகம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த ஓல்டு மாடலை விட இந்த நியூ மாடல் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். மேஜராக பார்த்தீங்கன்னா லோ RPM கான்செப்ட் வந்து கொடுத்துக்கிறாங்க. இதில் நீங்கள் ஒரு 1300 RPMல ஒரு வேலையை செய்கிறீங்கன்னா இதில் வந்து ஒரு 100 RPM கம்மியாக வச்சே வேலை செய்யலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜினோட சிசி அதிகம் பண்ணி இந்த கான்செப்ட் எப்படி இருக்குன்னா, ஓல்டு மாடல், அதாவது ஓல்டில் எப்படின்னா HMT இந்துஸ்தான் டிராக்டர்லாம் வந்திருக்கும். அந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா ஜட்டார் இன்ஜின் கொடுத்துருப்பாங்க. அதே சேம் கான்செப்டை பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்துருக்கிற இந்த டைகர் சீரீஸில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஜட்டார் அந்த ஓல்டு மாடல் பார்த்தீங்கன்னா HMT இந்துஸ்தான்லாம் நீங்கள் டோசிங் பண்ணுறன்னா ஒரு லோ RPM ஒரு 1000 RPM வச்சாவே போதும். அந்த RPMத்துக்கே பார்த்தீங்கன்னா அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். சேம் அதே கான்செப்ட் வந்து இப்போ கொண்டு வரதுனால பார்த்தீங்கன்னா இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து லோ RPMலேயே நீங்கள் எடுக்க முடியும். லோ RPM கான்செப்ட் இப்போ வரப்போ என்ன ஆகுன்னா, இன்ஜினோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 10,000 மணி நேரம் யூஸ் பண்ணுறோன்னா ஒரு 5000 மணி நேரம் எக்ஸ்ட்ரா லைஃப் வரும் இன்ஜினோட லைஃப் பார்த்தீங்கன்னா. அந்த ஒரு கான்செப்ட் கொண்டு வரக்காகவும் டிராக்டர் வந்து இப்போ எடுக்கிறாங்கன்னா சொனாலிகா சைடில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும், பர்ஃபார்மன்ஸில் வந்து ட்ராப்பேஜே இருக்கக்கூடாது, அதே மாதிரி ஃபியூச்சர்ஸ்லேயும் ட்ராப்பேஜ் இருக்கக்கூடாதுங்கிறக்காக இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. இந்த டிராக்டர் எப்படி இருக்குன்னு டாப் டு பாட்டம் பார்க்கலாம். டிராக்டரோட லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நீட்டாக கொடுத்துக்கிறாங்க. டைகர் சீரீஸை பொறுத்த வரைக்கும் இது ஓல்டு லுக்கு, இது பார்த்தீங்கன்னா நியூ லுக்கு. இனி பார்த்தீங்கன்னா சொனாலிகா டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் டிராக்டர்ஸ் வந்து வரப்போகுது. யூரோப்பியன் டிசைனில் பார்த்தீங்கன்னா இது வந்து வரப்போகுதுங்க. ஃப்ரண்ட் ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். லோ பீம் ஹை பீமோட கொடுத்துருப்பாங்க. டிசைனை பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஊக் பெட்டு வந்துடுங்க. இதில் வெயிட் வேணாலும் மாட்டிக்கலாம். 4 wheel drive இருந்தால் 4 wheel drive ஆப்ஷனும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் போட்ட மாதிரி 4 wheel drive ஆப்ஷன் இருக்குது. வெயிட் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஹூக் பாயிண்ட்டோட வந்துடும். ஃப்ரண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. க்ரோம் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. ஹெட்லைட் சுற்றி கவரு, இங்கே ஒரு லைட்டிங் ஃபினிஷிங்கும் கொடுத்துருப்பாங்க. இங்கே சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா இது 4 டேரெக்ஷன்லேருந்து போகிற மாதிரி இருக்கும். ரைட்டு, லெஃப்ட் சைடு, ஃப்ரண்ட்டு, அதே மாதிரி டாப்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வென்டிலேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. பானட் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இதில் நீட்டாக இருக்கும். பானட் வந்து சிம்பிள் லேட்ச் லாக் டைப்பு. ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டீலில் கொடுத்துக்கிறாங்க. நியூ டிசைனில் ஏரோடைனமிக் டிசைனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நீட்டாக இருக்கும். பானட்டோட டிசைன் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் லைன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது இருக்குங்க, ஹூக் பெட்டு, வெயிட் பெட்டு வந்துடும். அதுக்கப்புறம் சேஸ் இருக்கும். சேஸுக்குள்ளே பேட்ரி வச்சுக்கிறாங்க. அந்த பேட்ரிக்கும் ரேடியேட்டருக்கு இருக்கிற கேப் பாருங்கள். இந்த பேட்ரி உட்காந்துக்கிறது பார்த்தீங்கன்னா ரேடியேட்டருக்கு காற்றோட்டத்தை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணல. நீட்டாக உள்ளே வச்சு பேக் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ரேடியேட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஏர் வந்து போகும். அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டிசைனில் கொடுத்துக்கிறாங்க. ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ட்ரை டைப்பு, டியூவல் எலமெண்ட் ஃபில்டர் வந்து கொடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஃபில்டர் எலமெண்ட் இருக்கும். எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு காற்றோட்டம் வந்து டிஸ்டர்பன்ஸே இருக்காது. அந்த மாதிரி இருக்குது. இவங்க பேலர் ஓட்டருக்கு தான் வந்துருக்கிறாங்க. அந்த பேலர் ஓட்டரை அந்த ஒரு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்க்ரீனும் கொடுத்துக்கிறாங்க. இதிலலாம் பார்த்தீங்கன்னா வைக்கோல் தெரியும் உங்களுக்கு. டெய்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். அதிகமாக போய் உள்ளெல்லாம் எதுவும் அடைச்சி லாக் ஆகாது. டெம்பரேச்சர் ஏறுறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் எதுவும் வராதுங்க. அந்த மாதிரி நீட்டாக வச்சு கொடுத்துக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் சேஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய மவுண்டெல்லாம் இருக்குது. மவுண்டிங் ஆப்ஷன்லாம் இருக்குது. ஃப்ரண்ட் அட்டாச்மெண்ட் போகிறீங்க, ஃப்ரண்ட்டில் ஒரு ரீப்பர் அட்டாச்மெண்ட் போகிறீங்க, ஃப்ரண்ட்டு கட்டர் ஹார்வெஸ்டர் கட்டர் டைப் போகிறீங்க அப்படின்னா அட்டாச்மெண்ட்டுக்கு தகுந்த மவுண்டெல்லாம் இருக்குது. இங்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கே கிளச் ஹவுசிங் கிட்டையும் கொடுத்துக்கிறாங்க.
இதெல்லாம் வச்சு நீட்டாக கொடுத்துருப்பாங்க. ஆக்சிலும் பார்த்திங்கன்னா இதில் ஹெவி டியூட்டிங்க, பயங்கரமான ஹெவி டியூட்டி அந்த மாதிரி ஆக்சில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆக்சில் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஓல்டு மாடலு, நியூ மாடல் பாருங்கள், நல்லாவே ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேரிங்கும் பேலன்ஸ்டு பவர் ஸ்டேரிங் கொடுத்துருப்பாங்க. ஆக்சிலுக்கு பின்னாடி வச்சு கொடுத்துருக்குறாங்க, நல்லா சேஃப்டியாக இருக்கும் ஸ்டேரிங் பொசிஷனை பொறுத்த வரைக்கும். லைனிங்கு ஃபிட்டிங்கு எல்லாமே பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மேலே இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் இதில் நீட்டாக இருக்குது. இந்த ஃபிட்டிங் எல்லாத்துக்கும் அப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஜின் பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னலோட சொந்த இன்ஜின் வந்து கொடுத்துருக்குறாங்க. 4 சிலிண்டர் இன்ஜின் வரும். இதில் 55 HP இன்ஜின் வந்து கொடுத்துருக்குறாங்க. 4087 cc இருக்கக்கூடிய இன்ஜின் வந்து கொடுத்துருக்குறாங்க இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும். இந்த இன்ஜினில் ரேட்டட் ஆர்பிஎம்னு பார்த்தா 2000 RPM. 2000 RPMல பார்த்தீங்கன்னா 55 HP ஃபுல்லாக கிடச்சிரும். அந்த மாதிரி இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜினோட சிசி வந்து இந்த HP கேட்டகரியில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமாக கொடுக்குற ஒரு பிராண்ட்னா இதுதான். 4100 சிசிக்கு பக்கமாக போயிடுது இன்ஜினோட சிசி பொறுத்த வரைக்கும். இதுலேயே 2000 RPM தான், இதுலேயும் 2000 RPM தான் பழைய மாடலுக்கு. ஆனால் இன்னும் என்னென்னா இதில் வந்து ஒரு RPM செட் பண்ணுறீங்கன்னா அந்த RPM ட்ராப்பேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். எந்த வேறு வேலையை எடுத்துகிட்டு போனீங்கனாலும் கரெக்டான கீர் ரேஞ்சை செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறப்போ RPM வந்து உட்காராது, அவ்வளோ சீக்கிரம் உட்கார வைக்க முடியாது. RPM உட்காரலினாவே உங்களுக்கு மைலேஜ் வந்து தன்னப்பேல வந்துடும். RPM உட்காருதுனா தான் கவர்னர் வந்து வேலை செஞ்சு உள்ளே டீசல் அள்ளி ஊற்றி RPM மறுபடியும் பிக்கப் பண்ண வைக்கும். ஸோ அந்த RPM ட்ராப்பேஜ் வந்து இன்ஜின் சைஸ் வந்து பெருசாகிறதுனால இந்த HPக்கு பார்த்திங்கன்னா ஒன்றுமே சோதிக்காது நீங்கள் கொடுக்குற வேலை, அந்த மாதிரி தான் இருக்கும். அதோட இந்த இன்ஜினுக்கு பார்த்தீங்கன்னா டார்க் வந்து பழைய மாடலோட இதில் 30 Nm அதிகம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 230 Nm டார்க்கு. இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். அதோட ஆயில் சர்வீஸ் டைமிங் வந்து அதிகம் பண்ணிக்கிறாங்க. ஆயிலோட கிரேடெல்லாம் அதிகம் பண்ணி பார்த்தீங்கன்னா 500 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஆயில் வந்து மாற்றினா போதும். இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா முதல் 100 மணி நேரம், அதுக்கப்புறம் 500 மணி நேரத்துக்கு ஒருக்கா மாற்றினா போதும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு டிராக்டர் யூஸருக்கு பார்த்தீங்கன்னா காசு வந்து மிச்சம் பண்ண முடியுங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. டீசல் பம்ப் பார்த்தீங்கன்னா போட்ஸோட 4 சிலிண்டருக்கான இன்லைன் பம்ப் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபில்டர் பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ டைப்பில் வந்துடும். ஒரு ஃப்ளோட் ஃபில்டர் வந்துடும். இதில் ஸ்டேரிங்க்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஆயில் வந்துடும். ஸ்டேரிங்க்கு பின்னாடி கீர் பாக்ஸ் அது எந்த சம்மந்தம் இல்லை. இது வந்து தனி ஆயில், தனியாக பம்ப் வந்துடும். அதனால் ஸ்டேரிங் பம்ப் வந்து லைஃப் வரும். சொனாலிக்காவில் பொறுத்த வரைக்கும் எல்லா மாடலுக்கும் இப்படி தான் வரும் மேக்ஸிமம். கூலண்ட் ரிசர்வேயர் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குங்க. இதில் 55 HP நாம்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறக்காக EGR வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பொல்யூஷன் நாம்ஸு BS4 அப்படின்னு மாறிட்டுருக்கு, TREM 4 வந்து மாறிட்டுருக்கு. அந்த நாம்ஸை ஃபாலோ பண்ணி வரக்காக இந்த வர கொடுத்துருக்குறாங்க. அதான் நீட்டாக இருக்குது. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நல்லா ஜைஜாண்டிக்காக இருக்குது. இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. இன்ஜின் ஆயில் டிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். எக்ஸாஸ்ட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த EGR யூனிட் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. எக்ஸாஸ்ட் கேஸ் ரீசர்க்குலேஷன் இந்த சிஸ்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பம்பு 2 பம்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்டேரிங் யூனிட்டு பின்னாடி ஹைட்ராலிக் செக்ஷனுக்கு இது இந்த மாதிரி 2 பம்பு வந்து கொடுத்துருப்பாங்க. ஹைட்ராலிக் பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்குங்க. இப்போ ஆயில் ஃப்ளோ ரேட்டெல்லாம் நல்லா டீசெண்டாக வச்சு கொடுத்துருக்காங்க. ஹைட்ராலிக் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஆல்டர்னேட்டர் இங்கே இருக்கும். செல்ஃப் மோட்டரை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ஜினோட டிசைனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீட்டாக மாற்றிட்டாங்க. மேலே பாடி ஆஸ்தட்டிக் டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஜின் கன்ஸ்ட்ரக்ஷன் நீட்டாக இருக்குது. செப்பரேட் ஹெட் டிசைனில் இருக்கும் இன்ஜின் பார்த்தீங்கன்னா. ஹைட்ராலிக் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இன்ஜின் ஆயில் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். இன்ஜின் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நல்லா அப்டேட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்ஜினோட டிசைனை பார்த்தாவே தெரியும். ஒரு யூனிக்கான டிசைனில் வந்து மேலே ஆஸ்தட்டிக் ஒர்க் வந்து கொடுத்துருக்குறாங்க இன்ஜினை பொறுத்த வரைக்கும். இந்த இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறாங்க. சவுண்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணணுன்னா இங்கே சட்டில் கீர் கொடுத்துருக்குறாங்க. அது நியூட்ரல் இருக்கணும். இந்த கன்சோல் முறைக்கொண்டு மாற்றிட்டாங்க. இந்த கன்சோல் பார்த்தீங்கன்னா அப்படியே சோலிஸ் மாதிரியே இருக்கும். டே வேண்டாம் கீரை வந்து நியூட்ரல் இருக்கான்னு நியூட்ரல் சென்சார் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. கீரை வந்து நியூட்ரல் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த இன்ஜினோட சவுண்டை கேட்டால் அப்படியே பழைய அந்த இந்துஸ்தான் HMT ஞாபகம் வரும். அந்த வண்டி வச்சு யூஸ் பண்ணவங்களுக்கு, வண்டி பார்த்தவங்களுக்கு தெரியும் இன்ஜின் வந்து எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு பயங்கரமான இன்ஜின் ஒர்க் வந்து கொடுத்துருக்குறாங்க டைகர் சீரீஸில் அப்டேட் பார்த்தீங்கன்னா. அதுக்கடுத்து ஆப்ரேட்டர் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாட்ஃபார்ம் ஒர்க் வந்து கொடுத்துட்டாங்க. ஆப்ரேட்டர் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து பழைய பிளாட்ஃபார்ம், பழைய மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
இது வந்து நியூ மாடலில் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் ஸ்பேஸ் வந்து ஏரியா வந்து அதிகமாக கொடுத்துக்கிறாங்க. நல்லா நீட்டாக இருக்கும். சீட்டும் பாருங்கள், டீசெண்டான சீட்டு, நல்லா நீட்டாக இருக்கும். சைடில் உட்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு சீட் மாதிரி கொடுத்து நீட்டாக கொடுத்துக்கிறாங்க. டெயில் லேம்ப் எல்லாமே நீட்டாக மாற்றிட்டாங்க. ஃப்ரண்ட் வியூ பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்குது. ஆப்ரேட்டரோட உட்கார்ற பொசிஷன் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக கொடுத்துக்கிறாங்க. நல்லா ஒரு ஹைட்டான பொசிஷன் இருக்குது. நல்லா ஃபீல்டு வியூ வந்து நல்லாயிருக்கும். ஃபீல்டில் ஆப்ரேட் பண்ணுறீங்கன்னா நல்ல வியூ கிடைக்கும். கன்சோல் பார்த்தீங்கன்னா அப்படியே சோலிஸில் வர மாதிரி கன்சோல் வந்து கொடுத்துட்டாங்க. சோலிஸு சொனாலிக்கா எல்லாம் ஒன்று தாங்க, இன்டர்நேஷ்னல் குரூப் கீழே தான் வருது. அதில் வர மாதிரி சேம் அதே மாதிரி அப்டேட் வந்து கொடுத்துட்டாங்க. டீசல் மீட்ரு இருக்கும், ஆர்பிஎம் மீட்ரு, ஹவர்ஸ் வந்து டிஜிட்டலில் கவுண்ட் ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் மீட்ரு. இது வந்து பேட்ரி சார்ஜ் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு அதுக்கான சென்சார், இன்ஜின் ஆயில் ப்ரெஷர் சென்சார், நியூட்ரல் சென்சார் அந்த மாதிரி இருக்கும். லைட்டுக்கான லைட்டிங் சென்சார் எல்லாம் இருக்கும். லோ பீம், ஹை பீம், இண்டிகேட்டர், அதுக்கான சென்சார்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸ்டேரிங் வீலும் நீட்டாக இருக்குது. ஸ்டேரிங் வீலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காரில் வர மாதிரி லைட்டிங் கண்ட்ரோலெலாம் கொடுத்துருப்பாங்க. இண்டிகேட்டர், லோ பீம், ஹை பீம், ஹார்னு எல்லாம் ஒரே யூனிட்டில் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஹசார்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். அடிஷ்னலாக ஏதாச்சும் செட்டு நீங்கள் லைட்டிங் மாட்டி சுவிட்சுக்கு இது வைக்கணுன்னா இங்கே மாட்டிக்கலாம். அடிஷ்னல் சுவிட்ச் போட்டிருக்கு. இது வந்து சட்டில் கீர் இருக்கும். ஹேண்ட் ரேஸ் இங்கே இருக்கும், ஹேண்ட் த்ராட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே லைட்டு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்க்கிங்கு அந்த மாதிரி லைட்டு போட்டால் உங்களுக்கு ஒர்க் ஆகும். சைடில் வர எக்ஸ்ட்ரா லைட்டிங்க்கான கண்ட்ரோல் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு அடிஷ்னல் போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. எதாவது வேணுன்னா சுவிட்ச் வேணுன்னா இங்கே மாட்டிக்கலாங்க. கீ போடுற போர்ஷன் இங்கே இருக்கும். சார்ஜிங் போர்ட் இங்கே இருக்கும். இன்ஜின் ஆஃப் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். ஃபியூஸ் கேரியர் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் இருக்கும். பெடல் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இதில் புஷ் பெடல் டைப் கொடுத்துருக்காங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா இதில் இண்டிபெண்டன்ட் கிளச்சு. இது வந்து மெயின் கிளச்சு. பிடிஏ கிளச் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. கிளச்சுமே நல்லா இருக்குங்க. லைஃப் வந்து நல்லாயிருக்கும். சொனாலிக்கா பொறுத்த வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. கிளச்சை பொறுத்த வரைக்கும் அதுமாதிரி நீட்டாக இருக்குது. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் லிமிட்ஸ் பிரேக் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரைட் அண்ட் லெஃப்ட் பிரேக் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்க்கிங் பிரேக் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். பெடலை ஃபுல்லாக அமுத்திட்டு இழுத்து லாக் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். இது வந்து ரேஸுங்க, பெடல் ரேஸ் பார்த்தீங்கன்னா பழைய மாடலுக்கு இதுக்கும் இது டிரான்ஸ்போர்ட்டில் வர மாதிரி, லைலாண்ட் லாரியிலலாம் வர மாதிரி, ட்ரக்கில் வர மாதிரி கொடுத்துக்கிறாங்க. நீட்டாக இருக்கும். நல்லா கால் வச்சு சௌரியமாக ஆப்ரேட் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. இதுவுமே நீட்டாக இருக்குது. அதுக்கடுத்து கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் நல்லாவே அப்டேட் வந்து கொடுத்துக்கிறாங்க. லோ, மீடியம், ஹை மொத்தம் 12 ஃபார்வேர்டு, 12 ரிவர்ஸ், ஃபுல்லி கான்ஸ்டன்ட் கீர் பாக்ஸ் வந்து கொடுத்துக்கிறாங்க. கீர் பாக்ஸ் வந்து நல்லாவே அப்டேட் பண்ணிக்கிறாங்க. முன்னாடி 8+2ங்கிற மாதிரி இருந்துச்சு கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா. இந்த டைகர் சீரீஸில் பார்த்தீங்கன்னா எல்லா அப்ளிகேஷனையும் கவர் பண்ணுற மாதிரி கீர் ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கிறாங்க. இது வந்து சட்டில் கீரு. இங்கே பார்த்தீங்கன்னா 4 கீர் இருக்குது. இதோட ரோட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 39 கிலோமீட்டர். ரேட்டட் ஆர்பிஎம் 2000 ஆர்பிஎம்மில் போகிறப்போ 39 கிலோமீட்டர் வந்து போகும். அந்த மாதிரி நல்ல ஒரு ரோட் ஸ்பீடு வந்து கொடுத்துக்கிறாங்க. பேலர் ஓட்டுறீங்க, எந்த யூசேஜாக இருந்தாலும் சரி, டிராக்டரை பொறுத்த வரைக்கும் ரோடு ஸ்பீடு வந்து எந்த பிராண்டுமே அதிகமாக தரதில்லை. இந்த சோலிஸு, சொனாலிக்காவில் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்ட்லேயும் எல்லா மாடல்லையும் ரோடு ஸ்பீடு அப்டேட் வந்து நல்லாவே கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஈஸியாக வந்து ரோடு கவரேஜ் வந்து கொடுக்க முடியும். பேலரெல்லாம் ஒரு சீசன் முடிஞ்சு இன்னொரு சீசன் வேறு ஏரியாவுக்கு போகிறீங்கன்னா சொனாலிக்கா வச்சுருக்கிறீங்க, சீக்கிரம் ரோடு கவரேஜ் கொடுத்துடலாம். ரோடு கவரேஜ் நல்லா இருந்துச்சுனாவே ரோட்டில் தேய்மானம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் தான் அதிகமாக இருக்கும் டிராக்டர் டயருக்கு. ஸோ அந்த தேய்மானம் வந்து நீங்கள் மிச்சம் பண்ண முடியும் ரோடு யூஸை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஒரு நல்ல அப்டேட்டாக இருக்குது. லோ, மீடியம், ஹை 12+12ங்க. எல்லா அப்ளிகேஷனையும் கவர் பண்ண முடியும். அந்த மாதிரி வச்சு நீட்டாக கொடுத்துக்கிறாங்க. பிடிஎம் பார்க்குறப்போ இதில் 540 ரிவர்ஸ் பிடிஎம்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கிறாங்க. பிடிஓலையும் நல்ல ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கிறாங்க. மெயினாக பேலர் ஓட்டுறீங்க, ரொட்டாவேட்டர் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த 540 ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷன் வந்து இது நல்லாயிருக்கும். த்ரெஷர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது உள்ளே லாக் ஆகுதுன்னா டக்குன்னு ரிவர்ஸ் போட்டு விட்டு ஈஸியாக எடுத்துடலாம். இது வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக கொடுத்துக்கிறாங்க. அதுக்கடுத்து ஹைட்ராலிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் இன்டர்நேஷ்னலோட ஹைட்ராலிக்ஸ் தான், ஓன் ஹைட்ராலிக் கிட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. 2200 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டி, பொசனு, டிராஃப்ட் லிவர் இருக்கும். லிவரெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. சென்சிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துக்கிறாங்க. எஸ்எஃப்சி வேல்யூ, பிடிஹெச்பி எல்லாமே இதில் கொடுத்துக்கிறாங்க.
இதில் 55 ஹெச்பியில் 51 ஹெச்பி பிடி ஹெச்பி வருது. எஸ்எஃப்சி பார்த்தீங்கன்னா 190 கிராம் பர் ஹெச்பி ஹவரில் கொடுத்துருக்காங்க. எஸ்எஃப்சி வேல்யூ ரொம்ப கம்மி. பிடிஹெச்பி மெயினாக பாருங்கள். பிடிஓ ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வந்து சூப்பராக இருக்கும். வெறும் 4 ஹெச்பி தான் ட்ராப் இருக்குது. பிடிஓ ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா 55 ஹெச்பியில் 4 ஹெச்பி தான் ட்ராப் இருக்குது. பிடிஓ பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும் இந்த டிராக்டர் பொறுத்த வரைக்கும். ஹைட்ராலிக் டிஸ்ட்ரிபியூட்டரில் பார்த்தீங்கன்னா டிஆர்சி வேல்யூ கொடுத்துருப்பாங்க. ஹெவியான இம்ப்ளிமெண்ட் போட்டிருக்கிறீங்கன்னா இதை ஃபுல்லாக க்ளோஸர் பொசிஷன்லேருந்து கொஞ்சம் ரிலீஸ் பொசிஷனில் வச்சிங்கன்னா இம்ப்ளிமெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இறங்கும். டக்குன்னு இறங்காமல் சடனாக இறங்காமல் கீழே மெதுவாக இறங்கும். அதுக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துக்கிறாங்க. இதுவுமே நீட்டாக இருக்குது. கீர் பாக்ஸ்க்கான ப்ரீத்தர் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ப்ரீத்தர் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ப்ரீத்தர் வந்து லாக் ஆகிடுச்சுன்னா இங்கே ஆயில் லீக் ஆகும். பின்னாடி பிடிஎஸ்சியில் ஹைட்ராலிக் யூனிட்டில் இதிலலாம் ஆயில் லீக் ஆகும். ப்ரீத்தர்ன்ட்டு வந்து நல்லா பொசிஷனில் கொடுத்துக்கிறாங்க. இதை வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏர் பிடிச்சி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஃபெண்டர் ஒர்க்குமே நீட்டாக கொடுத்துக்கிறாங்க. ஃபுல்லாக ஸ்டீலு. இது பழைய மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் ஃபைபரெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபுல்லாக ஒரே மட்காடாக வர மாதிரி கொடுத்துட்டாங்க ஃபெண்டர் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். டயர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் 16 சைஸ் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. பழைய மாடலுக்கு அதே சேம் சைஸ் தான். டயர் ஆப்ஷனில் எந்த சேஞ்சஸும் பண்ணல. பின்னாடி வெயிட்டுமே கொடுத்துட்றாங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா 34 கேஜி அந்த மாதிரி வெயிட்டுமே கொடுத்துட்றாங்க இதில். அதுக்கடுத்து ஆக்சில் பார்த்தீங்கன்னா இதில் புல்கி ரிடக்ஷன் ஆக்சில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவி டியூட்டி ஆக்சில். ரிடக்ஷன் டைப் பார்த்தீங்கன்னா இது இன்போர்ட் ரிடக்ஷன். ஓல்டு மாடலுக்கு இதே இன்போர்ட் ரிடக்ஷன் தான். இது இப்போ லேட்டஸ்ட்டுக்கு இதே இன்போர்ட் ரிடக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. புல்கீர் பார்த்தீங்கன்னா சடன் டார்க் இருக்கும். மெயினாக ட்ராலி யூஸ் பண்ணுறவங்களுக்கு காலேஜ் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேம்பில் ஏறுறோம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு நிலத்தில் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகிற நல்ல டேப்பராக இருக்குன்னா அந்த மாதிரி இடத்துலலாம் சடன் டார்க் கிடைக்கும் இந்த மாதிரி புல்கீர் ஆக்சிலில். ஆக்சிலை பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்குது. நல்லா ஹெவி டியூட்டியாக இருக்குது ஆக்சில் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ரியர் வெயிட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இன்போர்ட் ரிடக்ஷன் டைப்பில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ரியர் வெயிட் வந்து நல்லாயிருக்கும். ரியர் வெயிட் அதிகம், அதே மாதிரி ஃப்ரண்ட் வெயிட் அதிகம். இந்த டிராக்டரில் அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து லிஃப்ட் ஆகிறது அந்த மாதிரி எந்த பிரச்சனை அந்த இதுவுமே வராதுங்க. இங்கே எவ்வளோ ஹெவியான இம்ப்ளிமெண்ட் போடுங்க, ஒரு 8 டன் 10 டன் வரைக்கும் ட்ரெய்லரில் லோடு போடுங்க, ஃப்ரண்ட் லிஃப்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த டிராக்டரில். அதே மாதிரி ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். டிராக்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ரேம்ப்பு எவ்வளோ பெரிய ரேம்ப்பு கரும்பு லோடாக இருந்தாலும் சரி, மண்ணாக இருந்தாலும் சரி, கல்லாக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் லிஃப்ட் ஆகலினாவே டிராக்டர் வந்து ஈஸியாக போயிடும். அதோட இந்த புல்கீர் ஆக்சிலும் ஆட் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா கிரிப்பு கிடச்சி நல்லா பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும் ஹாலேஜில். ஹைட்ராலிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் கேட்டகரி 2 ஹைட்ராலிக்ஸு 2200 கிலோ லிஃப்டிங் கெப்பாசிட்டி. நல்லா ஹெவி டியூட்டியாக கொடுத்துருக்காங்க ஹைட்ராலிக் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். ஸ்டேவும் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டே பார் பார்த்தீங்கன்னா த்ரெட் டைப் தான். இந்த சைடு வந்து த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த த்ரெட்டில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இங்கே பின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பின் எடுத்து லாக் பண்ணிக்கலாம். இது பேலர் யூஸ் பண்ணுறதுனால பேலருக்கு வந்து அந்த ஸ்டே அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து தேவையில்லை, மினிமம் இருந்தால் போதும். அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணி வச்சுக்கிறாங்க 2 சைடுமே. அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பாருங்கள் டபுள் சைடு வருது. இது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. எந்த இம்ப்ளிமெண்ட் மாற்றினாலும் ஈஸியாக செட் பண்ணலாம். ஒரு சில இம்ப்ளிமெண்ட்டெல்லாம் ஒரு சைடாக ஃபிட் பண்ணணும். அதாவது ஒரு சைடாக சாஞ்ச மாதிரி ஃபிட் பண்ணுவாங்க ஒரு சில ஸ்பெஷலான இம்ப்ளிமெண்ட்டெல்லாம். அந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட்டெல்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸி அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பாக இருந்தால் நீங்கள் ஈஸியாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். டபுள் சைடு கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். இந்த பிராண்டில் வந்து அப்டேட்டாகவே கொடுத்துட்டாங்க. இது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்லா ஹெவி டியூட்டியாக கொடுத்துக்கிறாங்க அந்த ஒர்க்கை பொறுத்த வரைக்கும். இதில் சென்சிங் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஹோல்ஸ் இருக்கும். இதில் வந்து டாப்பில் பார்த்தீங்கன்னா ஹை சென்சிங்கு, கீழே போக லோ சென்சிங் அந்த மாதிரி இருக்கும். இவங்க வந்து பெட்டு வந்து தனியாக போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்ல. பேலர் யூஸ் பண்ணுறீங்க, எந்த இம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணாலும் சரி, கலப்பையை தவிர்த்து வேறு எந்த இம்ப்ளிமெண்ட்டு இந்த பெட்டில் போடாத வரைக்கும் இந்த பெட்டோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வச்சு நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. மெயினாக பேலர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி போட்டால் ரோட்லலாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஏதாவது குழியில் இறங்கியாருன்னா சடனாக அப்படியே தூக்கி போடும். அப்போ இந்த பெட்டெல்லாம் சீக்கிரம் லைஃப் போகிறக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி பெட்டு வந்து போடுறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லாங்க. இந்த பெட்டை பற்றி தனியாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இவங்க வந்து அப்டேட் ஆகி வந்துருக்கிறாங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இதில் 2-way DC வந்துடும். ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக ஹைட்ராலிக் இம்ப்ளிமெண்ட்டு எதாவது அட்டாச்மெண்ட் போடுறீங்கன்னா டிஸ்க் ஃப்ளோ, MB ஃப்ளோ, லேசர் லெவலரு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக 2-way DC வந்துடும் ஹைட்ராலிக்ஸில். டெய்லர் ரெயில் பெட்டு வந்துடுங்க. ஹூக் பெட்டு, டோ பார் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக வந்துடும். நீட்டாக இருக்குது. இந்த டிராக்டரோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்க்குறப்போ ஒரு 9.5லேருந்து 9.10 lakhs அந்த ரேஞ்சில் இருக்கும்.
9.5லேருந்து 10 லட்சம் அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து இருக்கும். ஸோ ப்ரைஸ் வந்து கரெக்டாக டீட்டெயில்ஸ் வந்து தெரியணும்னா டீலர்ஷிப்பில் கேளுங்க. உங்கள் ஏரியாவில் ரெஸ்பெக்டாக டீலர்ஷிப்பில் வந்து கேளுங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். இந்த டிராக்டர் வந்து அப்டேட் எப்படி இருக்குது, இந்த டிராக்டரை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கீழே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.